everyone, welcome to MMMM. இன்னைக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். சிம்பிளாக ஒரு வெஜ் புலாவ் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். உங்களோட லஞ்சுக்கு இப்படி ஹெல்த்தியான வெரைட்டி ரைஸை செஞ்சு உங்கள் குக்கிங்கை இன்னும் ஈஸியாக்குங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புலாவ் செய்ய குக்கர் எடுத்திருக்கேன். குக்கர் ஹீட் ஆனதும் 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் உருகுனதும் அதில் கொஞ்சம் பட்டை, பிரியாணி இலை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், கொஞ்சம் அன்னாசிப்பூ, கொஞ்சம் முந்திரி பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதோட 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்குற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு. இப்போ 3 பச்சை மிளகா, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு புலாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ புலாவுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். நான் 2 கேரட் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் பீன்ஸ், கொஞ்சம் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ் பட்டாணி தான் சேர்க்கணுன்னு இல்லை, காஞ்ச பட்டாணி கூட கொஞ்சம் ஊற வச்சு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த 3 வெஜிடபிள்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பொட்டேட்டோ, காலிஃப்ளவர் இந்த மாதிரி எந்த வெஜிடபிள்ஸ்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். புலாவுக்கு நான் 2 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். 2 கப் ரைஸ்க்கு 4 கப் தண்ணி ஆட் பண்ணணும். இப்போ நம்ம தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் தான் ஆட் பண்ண போகிறோம். எனக்கு 3 கப் தேங்காய் பால் கிடச்சிது. தேங்காய் பால் நல்லா திக்காக எடுத்துக்கோங்க. இன்னும் 1 கப்புக்கு நான் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். 1 கப் ஃபுல்லாக ஆட் பண்ணாமல் 1/2 கப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். 1/2 அன் ஹவர் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் குக்கரில் பண்ணிங்கன்னா நீங்கள் எடுக்கிற ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி 1/2லேருந்து 1 கப் வரைக்கும் தண்ணி கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பாட்டில் வேக வச்சிங்கன்னா 2 கப் ரைஸ்க்கு 4 கப் தண்ணி அந்த அளவே ஆட் பண்ணிக்கோங்க. கம்மி பண்ண தேவையில்லை. இப்போது ரைஸை ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. இதோட கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. நான் 2 ஸ்பூன் ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆலிவ் ஆயில் தான் ஆட் பண்ணணும்னு இல்லை, நல்லெண்ணெய், ஆயில் எதுனாலும் ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி லாஸ்ட்டாக 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிங்கன்னா ரைஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா குக் ஆகும். நீங்கள் ஓப்பன் பாட்டில் செஞ்சாலும் இதே ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் வச்சிடலாம். ஆல்ரெடி ரைஸ் 1/2 அன் ஹவர் ஊறினால சீக்கிரம் குக் ஆயிரும். அதனால 1 விசில் வச்சுக்கோங்க போதும், இல்லைன்னா ரைஸ் குழஞ்சிரும். 1 விசிலுக்கு அப்புறம் பாருங்கள் ரைஸ் எவ்வளோ சூப்பராக குக்காக இருக்குது பாருங்கள். ரைஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் குலையாமல் உதிரி உதிரியாக கரெக்டாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, ஈஸியாக ரொம்பவே குவிக்காக ஒரு வெஜ் புலாவ் செஞ்சிட்டோம். இதுக்கு குழம்பு எதுவும் தேவையில்லை. உங்கள் குழந்தைங்களோட ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். இதோட டேஸ்ட் ரொம்பவே யம்மியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for watching. Bye bye.